எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு கௌரி டேஸ். இன்னைக்கு கௌரி டேஸ்ல நான் நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, இப்போ நான் இங்க யூகேல இருக்கேன். சோ இங்க என்னோட ஃப்ரிட்ஜை நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அது இல்லாம இங்க பாத்தீங்கன்னா நாங்க வீக்லி ஒன்ஸ் தான் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வருவோம். அப்படி வாங்கிட்டு வர வெஜிடபிள்ஸ் எது மாதிரி நம்ம சேவ் பண்ணி வச்சா நம்ம லாங் டேஸ் நம்ம ஃப்ரிட்ஜ்ல சேவ் பண்ணி வைக்க முடியும். சோ அது மாதிரியான வீடியோஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் கிச்சன் டூர் போட்டிருப்பேன். ஸோ ஃப்ரிட்ஜு இங்கே வாஷிங் மிஷின் ஸோ இது எல்லாமே இங்கே செமி ஃபர்னிச்சர் தான். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் இங்கே இருந்த ஃப்ரிட்ஜ் தான். ஸோ இங்கே நாங்கள் எதுவும் வாங்கலை. ஸோ இந்த ஃப்ரிட்ஜை நம்ம வீட்டில் எப்படி நம்ம சேவ் பண்ணி எப்படி நம்ம க்ளீனாக வச்சுருப்போமோ ஸோ அதே மாதிரி தான் நல்லா எப்போவுமே க்ளீன் பண்ணி ரொம்ப க்ளீன் பண்ணி நான் வச்சுருப்பேன். ஸோ இது பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இதில் டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் கீழே தான் ஃப்ரீசரு. ஸோ மேலே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் ஸோ அதெல்லாம் வைக்கிற பிளேஸு. நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 4 ரேக் இருந்துச்சுங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஸோ மாவு பால் இதெல்லாம் வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு ரேக் எடுத்து ஸோ மேலே நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அப்படி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா யூகே வந்ததுலேருந்து நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை தான் இந்த வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கும் சரி நான்வெஜ் வாங்க ஸோ எது வாங்கினாலும் கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கினாலும் சரி வாரத்துக்கு ஒரு முறை தான் போவோம். அதாவது சாட்டர்டே டைமில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால என்ன பண்ணுவோம், ஒரு வாரத்துக்கு தேவையான பால் வெஜிடபிள்ஸு அதுக்கப்புறம் அது மாதிரி ஃப்ரூட்ஸு குழந்தைங்களுக்கு ஸோ இது எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வச்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்க இது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஸ்பேஸு ஃபஸ்ட்டு ரேக்கில். ஸோ இந்த ஸ்பேஸில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போவுமே தேங்காய் கம்பல்சரி இருக்கும். ஏன்னா இங்கே தேங்காய் நம்ம நினச்சப்பெல்லாம் போய் வாங்க முடியாதுல்ல. ஸோ அதனால் என்ன பண்ணுவோம், தேங்காய் ஒரு 2-3 எப்போவுமே வச்சுருப்போம். ஸோ தேங்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முட்டை பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஊர்லலாம் முட்டைக்கு இது மாதிரி சைடில் இங்கே கொடுத்துருப்பாங்க வைக்கிறதுக்கு பிளேஸு. ஸோ அது மாதிரி இங்கே கிடையாது. ஸோ இங்கே எக்கு பார்த்திங்கன்னா ஸோ இது மாதிரி பாக்ஸ் போட்டு வரதுனால ஸோ இதை நான் இங்கே மேலே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது என்ன பார்த்திங்கன்னா பட்டருங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இங்கே நாங்கள் நெய் டேரெக்டாக வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம ஊரில் ஜிஆர்பிலாம் வாங்குவோம் பார்த்திங்களா. ஸோ அது மாதிரிலாம் வாங்குறது கிடையாது. இது மாதிரி பட்டர் வாங்கிட்டு ஸோ இதை மெல்ட் பண்ணி இதை தான் நெய்யாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நம்ம கேக்கு அப்புறம் பிஸ்கெட்லாம் வீட்டிலே செய்கிறதுனால ஸோ பட்டர் வாங்கி கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பட்டர் வச்சுருக்கேன். ஸோ மேல் ரேக்கில் பார்த்திங்கன்னா பட்டரு அதுக்கப்புறம் முட்டை அதுக்கப்புறம் தேங்காய். ஏன்னா இந்த சின்ன ஸ்பேஸில் என்ன வைக்க முடியுமோ ஸோ அது மாதிரியெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் செகண்ட் ரேக் இங்கே பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் வாரத்துக்கு ஒரு முறை வெளியே போகிறதுனால ஸோ ஒரு வாரத்துக்கு தேவையான பால் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா எங்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால அது நான் பால் கம்பல்சரி நமக்கு தேவைப்படும். ஸோ அதனால் 2 கேனில் நான் எப்போவுமே 2 கேன் வாங்குவோம் வாரத்துக்கு. ஸோ அதனால் 2 கேன் வாங்கி வச்சுருக்கேன் பால். ஸோ இது ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா 2.5 லிட்டர்ஸ் 2.5 லிட்டர்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இது ஒரு வாரத்துக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அதனால் வாங்கி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா எப்போவுமே குழந்தைங்க இருக்க வீட்லேயும் சரி நார்மலாகவே நம்ம ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா மாவு கம்பல்சரி வேணும். ஸோ அதனால் இட்லி மாவு பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே 2 days ஒன்ஸ் நான் மாவு ஆட்டி வச்சுருவேன். ஸோ அது இட்லி மாவு வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்பேஸ் இட்லி மாவு வைக்கிற இந்த பாத்திரம் வைக்கிறதுக்காக தான் இங்கே சென்டராக இருந்த அந்த ரேக்கை தூக்கி மேலே வச்சுருக்கேன். ஸோ அப்போ தான் வைக்க முடியும். ஸோ இந்த ஹைட்டுக்கு வைக்கணும் அப்படின்னா ஸோ இது இருந்தால் வைக்க முடியாது. ஸோ இங்கே இது பின்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இது என்ன பார்த்திங்கன்னா இது கொத்தமல்லி புதினா. ஸோ அதாவது கொத்தமல்லி புதினா நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கையோட கை நம்ம அதை கிள்ளி இது மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே எனக்கு ஒரு 10 days to 15 days வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஆல்ரெடி நான் இந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன் எப்படி நம்ம சேவ் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ வாங்கிட்டு வந்த உடனே இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நான் சேவ் பண்ணி வச்சுருவேன். ஸோ இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. அதே மாதிரி ஏன்னா நமக்கு தண்ணியெலாம் கொஞ்சம் உள்ளே போகும் பார்த்திங்களா. ஸோ அது மாதிரி போகும்போது நமக்கு அழுகி போயிடும். ஸோ இது மாதிரி நம்ம கிள்ளி வச்சுட்டு இது மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு 10 to 15 days சூப்பராகவே இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா புதினா. ஸோ அதே மாதிரி தான் இதையும் கிள்ளி பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுவும் 10 to 15 days நல்லாவே இருக்கும். ஸோ நமக்கு இந்த பாக்ஸ் இங்கே வைக்கணும்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு ஹைட்டாக ஸ்பேஸ் வேணும். ஸோ அங்கே ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன் புதினாவும் ப்ளஸ் கொத்தமல்லியும். அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரேக் தான். ஸோ இந்த ரேக்கெல்லாம் நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா
நான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே வந்ததுலேருந்து அடிக்கடி வந்து பஜ்ஜி கேட்பாங்கன்றதுக்காக ஸோ பஜ்ஜி மிளகா இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதை வந்து நம்ம அந்த மாதிரி கவரில் கொஞ்சம் காற்று போகாத அளவுக்கு கவர் நல்லா முறுக்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு இது எத்தனை நாள் வேணாலும் நல்லாவே இருக்கும். ஸோ எனக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு 15 to 20 days கிட்ட நல்லாவே இருக்கும். ஸோ அதை நான் இது வச்சுருக்கேன். இதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் வாங்கிட்டு வந்தோம். நல்லா நம்ம கவரில் போட்டு நல்லா சுற்றி நம்ம வந்து அந்த ஈரம் வந்து உள்ளே இறங்கும் பார்த்திங்களா, ஸோ அது மாதிரி இறங்காத அளவுக்கு நம்ம நல்லா சுற்றி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா வெஜிடபிள்ஸுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்து கேரட்டு. ஸோ கேரட்டும் வந்து அதே மாதிரி நல்லா சுற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து கோஸு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கவரில் போட்டு சுற்றி முறுக்கி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய நாள் ஃப்ரிட்ஜில் ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நான் இதெல்லாம் வந்து நம்ம பாக்ஸில் கூட போட்டு வைக்கலாம். ஸோ பாக்ஸ் இருந்துச்சுன்னா பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்குது பார்த்திங்களா, ஸோ அதில் கூட வந்து நம்ம இது மாதிரி இந்த பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா உண்மையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி தான் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து கை வாங்கிட்டு அந்த கையோடு நம்ம இது மாதிரி கவரில் போட்டு முறுக்கி வச்சுட்டோம் நல்லா காற்று போகாத அளவுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வெஜிடபிள் ஃப்ரெஷ்ஷாகவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் நல்லா இது மாதிரி காம்போடவே வரும். ஸோ இது மாதிரியே வரும். ஸோ மோஸ்ட்லி வந்து இது எடுத்துகிட்டு தான் நான் வைப்பேன். ஸோ இது வந்து எடுத்துடணும், அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வச்சுருக்கேன் இந்த பாக்ஸில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ ஆப்பிள், அதுக்கப்புறம் ஆரஞ்சு. ஸோ குழந்தைங்க சாப்பிடுவாங்க சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். இது தாங்க இந்த 3 ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது தான் வச்சுருக்கேன். ஸோ மேலே வந்து பட்டரு, எக்கு, அதுக்கப்புறம் தேங்காய், ஸோ கீழே வந்து பால் சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையானதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து என்ன பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து தயிர் எப்போவுமே தேவை தான். ஸோ தயிர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு 3 ரேக் இருக்குது. ஸோ இந்த 3 ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய். ஸோ நெய் வந்து நான் சொன்னேன் பார்த்திங்களா, ஸோ பட்டரை வந்து நம்ம ஹெல்ப் பண்ணி, ஸோ இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்தப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்ட் இருக்கும்போது வாங்கினது GRP நெய் டப்பா. ஸோ இதிலே வந்து நான் இந்த பட்டரை வந்து ஹெல்ப் பண்ணி நான் நெய்யாக மாற்றி வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா அப்படியே உண்மையான நெய் மாதிரியே இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம அடிக்கடி வந்து இஞ்சி வந்து டீக்கு ஸோ அதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து இஞ்சி, ஸோ இதெல்லாம் நம்ம இங்கே கைப்பட மேலே வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வேணும்போது எடுத்துக்கலான்றதுக்காக மேலே இஞ்சி, அதுக்கப்புறம் இது வந்து பச்சை மிளகாய். ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் சின்ன ஐட்டமாக இருக்கிறதுனால ஸோ இதெல்லாம் சுற்றி மேலே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம். ஸோ இது வந்து கொஞ்சம் சின்ன ஐட்டங்க, ஸோ அதனால் அதெல்லாம் மேலே வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து என்ன வச்சுருக்கேன் பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ பீஸா லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ பீஸா, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது வந்து செய்யணும் அப்படின்னா ஸோ வந்து சீஸ் வாங்கிட்டு வந்தோம். ஸோ சீஸ் வந்து பார்த்தோன்னா இங்கே வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நமக்கு ஃப்ரீசரில் கூட வைக்கலாம். ஸோ நான் வந்து இங்கே தான் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லாவே இருக்குது இங்கே வச்சா எனக்கு. ஸோ அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாக்லேட்ஸு, ஸோ குழந்தைங்க சாப்பிடாங்கிறதுக்காக சாக்லேட்ஸு, அதுக்கப்புறம் ப்ரெட்டு. ஸோ ப்ரெட்டை நல்லா இது மாதிரி முறுக்கி வச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க ப்ரெட்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக. ஸோ இது மாதிரி இந்த ஐட்டம்லாம் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் பண்ண பால். ஸோ நம்ம இங்கே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஊற்றிக்கும். ஸோ அதனால் வந்து ஓப்பன் பண்ண பால், ஸோ அதை வந்து இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய். ஸோ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் உப்பு டப்பாவில் உப்பு பக்கெட் இருக்குது பார்த்திங்கன்னா, ஸோ அதிலெல்லாம் போட்டு வைப்பாங்க. ஸோ அது மாதிரியும் வைக்கலாம். இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் இது மாதிரி வச்சு நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே வந்து நல்லாவே இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் இந்த தேங்காவை வந்து நம்ம திருகி நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது 1 மந்த்துக்கு வரைக்கவே நல்லாவே இருக்கும். ஸோ நான் இப்போ தான் உடைச்சதுனால இந்த வந்து நான் பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி வச்சுருக்கேன் இங்கே. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கட் பண்ணது வந்து கொஞ்சம் மீந்துருச்சு, அதை வந்து நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இது கீழே வந்து என்ன பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி அதுக்கெலாம் மாவு பேசுவோம் பார்த்திங்களா, ஸோ அது மீந்துருச்சுன்னா அதை இது மாதிரி பாக்ஸில் போட்டு ஸோ இது மாதிரி வைக்கலாம். ஸோ இது மாதிரி வச்சோன்னா கூட நமக்கு வந்து நல்லா வந்து மறுநாள் கூட எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ அது மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, இதுதான் வந்து என் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஸோ இன்னும் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
நம்ம மாவு ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரவை, மைதா, கோதுமை இதெல்லாம் பிரித்ததெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் கூட நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, அந்த கவர்லாம் வந்து நல்லா பேக் பண்ணி ஸோ அதை கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து ஓப்பன் பண்ணது வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து நான் எதுவும் ஃப்ரிட்ஜில் வைக்கல. சப்போஸ் அது இருந்துச்சு மீதமாக பாதி பாதி அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து ஒரு கவரில் போட்டு நான் மேலே இந்த ரேக்கில் பின்னாடி எங்காவது வச்சுருவேன். ஸோ அது மாதிரி வைக்கலாம். அவ்வளோதாங்க. ஸோ என் ஃப்ரிட்ஜில் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம வந்து ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஃப்ரிட்ஜை வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணணுன்ற அவசியமும் இருக்குது. இது மாதிரி வந்து நம்ம ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணி இதை ஊற்றிக்கிச்சு அது ஊற்றிக்கிச்சு சொல்லிட்டு அடிக்கடி வந்து நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ இது மாதிரி நம்ம ப்ராப்பராக ஃப்ரிட்ஜை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். கொஞ்சமாக இருந்தாலும் அதை நம்ம இது மாதிரி ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜை நம்ம நீட்டாக வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் வெஜிடபிள்ஸும் வந்து நம்ம லாங் டேஸ்க்கு வந்து வச்சுருக்க முடியும். ஸோ இப்படி தான் வந்து நான் என் ஃப்ரிட்ஜை வந்து வச்சுருக்கேன். இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அப்புறம் கீழே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரேக் இருக்குங்க. ஸோ நான் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃப்ரீசரில் ஸோ இதில் வந்து ஐஸ் க்யூப் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நான் வந்து நான்வெஜ் வச்சுருக்கேன். ஸோ ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ மீன் வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து நாளைக்கு சண்டேனால இன்றைக்கே தான் வாங்கிட்டு வந்துட முடியும். ஸோ நம்ம ஊரெல்லாம் நம்ம காலையிலே போயிட்டு வாங்கிட்டு வரும் பார்த்திங்களா. ஸோ அது மாதிரி இங்கே போக முடியாது. ஸோ அதனால் முன்னாடி நாளே வந்து தேவையான நான்வெஜ்ஜு அதுக்கப்புறம் மீன். ஸோ மீன் வந்து நம்ம இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா ஒரு கவரில் போட்டு சுற்றி ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 10 to 15 days ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும் மீன். ஸோ அதே மாதிரி தான் நான் சிக்கன் மட்டன்லாம் கூட. ஸோ இதுவும் இது மாதிரி சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ ஆனால் நல்லா கவரில் சுற்றி வைக்கணும். ஸோ இது மாதிரி நம்ம சேவ் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அங்கே இங்கே வந்து பன்னீர் நிறைய வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ பன்னீர்லாம் வாங்கிட்டு வந்தால் ஸோ பன்னீர்லாம் வந்து இதில் சேவ் பண்ணி வைப்பேன். வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் பீஸ் அதாவது பச்சை பட்டாணி இருக்குது. ஸோ இதையும் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா சுற்றி வச்சுருக்கேன். ஸோ இதையும் வந்து இந்த ஃப்ரீசரில் வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுவும் வந்து லாங் டேஸ்க்கு நம்ம வச்சுருக்க முடியும். அவ்வளோதான். இப்போதைக்கு ஃப்ரீசரில் வந்து இதுதான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம தனி அது மாதிரி தனி எடுத்து வச்சிடலாங்க. ஸோ அப்படி எடுத்து வச்சுட்டா தான் வந்து நம்ம வந்து அந்த வெஜிடபிள்ஸை கரெக்டாக வந்து ஒரு கவர்லேயோ இல்லை வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லையும் போட்டு கரெக்டாக நம்ம சுற்றி வைக்க முடியும். ஸோ இது மாதிரி கவரில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கவரை வந்து நல்லா வந்து சுற்றி உள்ளே வந்து காற்று போகாத மாதிரி அதேமாதிரி ஃப்ரிட்ஜில் தண்ணி வரும் பார்த்திங்களா. ஸோ அதெல்லாம் உள்ளே போகாத அளவுக்கு நல்லா முறுக்கி வைக்கணும். ஸோ இது மாதிரி தாங்க எல்லா வெஜிடபிள்ஸும் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன்னா எடுத்து வைப்பேன். ஸோ இது மாதிரி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி எடுத்து வச்ச வெஜிடபிள்ஸை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜ் சப்போஸ் காலியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு முறை வந்து நம்ம ஃப்ரிட்ஜை வந்து ஒரு நல்ல ஒரு கிளாத்தையோ இல்லை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம நல்லா ஸ்வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்போவுமே வைக்கிற ஆர்டர் படி வச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம கைப்பட எடுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வந்து கீழே வந்து நான் வெஜிடபிள்ஸ் வைக்கிறேன், மேலே வந்து பால் வைக்கிறேன், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தயிர் வைக்கிறேன் அப்படின்னா ஸோ அந்த ஆர்டர்லேயே எப்போவே நான் வச்சேன் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம சடனாக எடுக்கிறோம் ஒரு எமர்ஜென்சினாலும் சரி ஒரு டக்குன்னு எடுக்கிறோம் அப்படின்னா கூட ரொம்ப வந்து ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ அது மாதிரி தாங்க நானும் வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். ஸோ இப்போ எப்படி வைக்கிறோனோ அதே ஆர்டரில் தான் எப்போவுமே வைப்பேங்க. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் எப்படி நம்ம எடுத்து வைக்கிறது ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி புதினா இந்த பச்சை மிளகாலாம் எடுத்து வைக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் அந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் கிள்றதுக்கு கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு வாங்கிட்டு வந்த உடனே எடுத்து வச்சுட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் ஸோ இது மாதிரிலாம் எடுத்து வைப்போம் பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரிலாம் வச்சா என்ன ஆகும்னா அது வந்து ஃப்ரிட்ஜில் சரியாக நம்ம வந்து கவரில் போட்டு சரியாக முறுக்கி வைக்காமல் இருப்போம் இல்லை பாக்ஸில் போடாமல் இருப்போம். சீக்கிரமாக வந்து அழுகி போயிடும் புதினா கொத்தமல்லிலாம். ஸோ அதனால் வந்து வாங்கிட்டு வந்த கையோட வந்து நம்ம அந்த புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் நம்ம கிள்ளி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு வந்து 15 to 20 days வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. ஸோ நான் வந்து அப்படி தான் வைப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் புதினா வாங்கிட்டு வந்தேன். ஸோ புதினா வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த உடனே இதெல்லாமே வந்து கிள்ளி ஒரு பாக்ஸில் போட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருவேங்க. இது மாதிரி
அதுக்கப்புறம் இது மாதிரி புதினாவெல்லாம் நம்ம கிள்ளிட்டு அதோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதை வந்து நான் ரீயூஸ் பண்ணிப்பேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டூரில் சொல்லியிருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் கேன் எல்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி இப்போ நம்ம சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த டைமில் வந்து நான் இந்த புதினா அது எல்லாமே வந்து எடுத்து நான் வந்து ஒரு கார்டனில் வைக்கலாம் சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இது மாதிரி வாங்கிட்டு வர புதினா இந்த கொத்தமல்லி ஸோ இது மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் சேவ் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இதை வந்து நான் கார்டன் யூஸ் பண்ணுறதுக்காக இப்போ வந்து புதினா இது மாதிரி தான் கிள்ளி வச்சுட்டேன். ஸோ இதே மாதிரி தான் வந்து கொத்தமல்லியும் வந்து நம்ம கிள்ளி வச்சிடணும் கையோட கையை. ஸோ இந்த புதினா இந்த கொத்தமல்லி எடுத்து வைக்கும்போது இது மாதிரி வந்து ஒரு சின்னதாக அழுகுன மாதிரி ஏதாவது ஒரு இலை இருந்தால் கூட நம்ம அதை வைக்கக்கூடாது. வச்சோம் அப்படின்னா மொத்த புதினாவுமே வந்து கண்டிப்பாக கெட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி இலை இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ அதுக்காக அதை தூக்கி போட தேவையில்லை. நீங்கள் வந்து சப்போஸ் அந்த டைமுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் எதுக்காவது அப்படின்னா சமையலுக்கு அந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி தான். ஸோ இதே மாதிரி தான் கொத்தமல்லியும் பார்த்திங்கன்னா காம்பு இருந்துச்சுன்னா நம்ம கிள்ளி கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ எனக்கு இது வந்து காம்பு இல்லை இருந்தாலும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு சில இது மாதிரி அழுகி போனதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா. ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் வந்து அந்த கொத்தமல்லியோட முனையில் லைட்டாக வந்து காம்புங்களை கிள்ளி எல்லாத்தையும் நான் பாக்ஸில் எடுத்து வச்சிட போகிறேன் உதிரி. ஸோ இது மாதிரி தாங்க நான் எப்போ வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு புதினா கொத்தமல்லி அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை மிளகா ஸோ இது மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் காம்பு கிள்ளிட்டு அதேமாதிரி பச்சை மிளகா மேலே இருக்க அந்த காம்பு இதெல்லாம் கிள்ளி எடுத்து வச்சுருவாங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஃப்ரிட்ஜில் நம்மளுக்கு வந்து அந்த வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப லாங் டேஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கே வந்து அந்த வெஜிடபிள் எடுத்து நம்ம செய்யும்போது ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா. இப்படி தாங்க எங்கள் ஃப்ரிட்ஜை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.